தேரிலந்தூர் அர் ரஹீமியா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம் பிபிஏ பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், பத்ர சஹாபாக்கள், 313 சஹாபாக்களினுடைய பெயர் சொல்லி இப்பொழுது நாம் துவா செய்ய இருக்கிறோம். நாம் மோதிய இந்த யாசினினுடைய நன்மை இப்பொழுது ஓத இருக்கக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துல் முஹம்மதத்தினுடைய நன்மைகளை அவர்களுக்கு எத்தி வைத்து அவர்களின் பொருட்டால் நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய இருக்கிறோம். எனவே தங்களுடைய எல்லா விதமான ஹாஜத்துகளையும் நோக்கங்களையும் தேவைகளையும் மனதிலே நினைத்து, யா அல்லாஹ், இந்த நீ தேர்ந்தெடுத்த பத்ர சஹாபாக்களின் பொருட்டால் எங்களின் மனதில் இருக்கும் எங்களின் இன்னென்ன தேவைகளை எல்லாம் நீ நிறைவேற்றி தருவாயாக என்கிற எண்ணத்தோடு அல்லாஹ்விடத்திலே மன்றாடி மனமுருகி கண்களை மூடி துவா செய்யுங்கள். அல்லாஹ் நம் அனைவருடைய உள்ளத்தையும் பார்க்கக்கூடியவன், அனைவருடைய நாவிலிருந்து வெளிப்படும் ஆமீன்களையும் கேட்கக்கூடியவன். அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பரிபூர்ணமாக நமக்கு நிறைவேற்றி தந்தருள் புரிவானாக. அல் ஃபாத்திஹா. بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين لك الحمد لك الشكر يا معبود يا مقصود يا مطلوب يا ربي يا الله يا رحمن يا رحيم ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك انت كما اثنيت على نفسك فلك الحمد حتى تحب وترضى اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد صلاه دائمه مقبوله تؤدي بها ما حقه لنا اللهم صل على سيدنا محمد انزله المقعد المقرب عندك يوم القيامه اللهم صل على سيدنا محمد عدد كل داء ودواء مبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم تسليما اللهم صل على سيدنا محمد معدن الجود والكرم ومنبع العلم والحلم والحكم وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات والبليات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات
اللهم اجعل هذا جمعنا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا معصوما ولا تجعل منا ولا فينا ولا معنا شقيا ولا مطرودا ولا محروما اللهم اهدنا واهد بنا واجعلنا سببا لهدايه اليك يا ارحم الراحمين اللهم ارزقنا معيشه طيبه برضاك وبرضا رسولك يا رب العالمين ربنا اعطنا الهدايه والاستقامه في الهدايه يا ارحم الراحمين اللهم ثبت اقدامنا بأهل السنة والجماعة يا أرحم الراحمين اللهم وصل ثواب ما قرأناه من كلامك العزيز إلى حضرة روح نبينا وسيدنا وسندنا وشفيعنا وحبيبنا ومولانا ومرشدنا ومنجينا محمد رسول الله صلى الله عليه وسلم خاصة ثم إلى أرواح الأصحاب والأنبياء والأولياء والعلماء والفقهاء والشهداء والصالحين والمصنفين ثم إلى أرواح المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الذين آمنوا عليه الصلاة والسلام إلى يوم القيامة خصوصا ثم إلى أرواح من دفن هذا البلد ومن دفن أطراف هذه البلد يا أرحم الراحمين وخصوصا ثم إلى أرواح تمام شيخ مشايخ الطريقة عامة من مشارق الأرض إلى مغاربها كلهم أجمعين اللهم إنا نسألك ونتوسل إليك بحبيبك ونبيك وسيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وسيدنا أبي بكر الصديق رضي الله عنه وسيدنا عمر بن الخطاب رضي الله عنه وسيدنا عثمان بن عفان رضي الله عنه وسيدنا علي بن أبي طالب رضي الله عنه وسيدنا طلحة بن عبيد الله رضي الله عنه وسيدنا زبير بن العوام رضي الله عنه وسيدنا سعد بن أبي وقاص رضي الله عنه وسيدنا سعيد بن زيد رضي الله عنه وسيدنا عبد الرحمن بن عوف رضي الله عنه وسيدنا أبي عبيدة بن الجراح رضي الله عنه وسيدنا أبي رضي الله عنه وسيدنا أخنس رضي الله عنه وسيدنا أرقم رضي الله عنه وسيدنا أسعد رضي الله عنه وسيدنا أنس رضي الله عنه وسيدنا أنسة رضي الله عنه وسيدنا أنيس رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا بجير رضي الله عنه وسيدنا بحاس رضي الله عنه وسيدنا براء رضي الله عنه وسيدنا بسبسط رضي الله عنه وسيدنا بشر رضي الله عنه وسيدنا بشير رضي الله عنه وسيدنا بلال رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا ثابت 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 رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا سقف رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جبار رضي الله عنه وسيدنا جبر رضي الله عنه وسيدنا جبير رضي الله عنه وسيدنا حارث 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 رضي الله عنه وسيدنا حارثة رضي الله عنه وسيدنا حارثة رضي الله عنه وسيدنا حاطب رضي الله عنه وسيدنا حاطب رضي الله عنه وسيدنا حباب رضي الله عنه وسيدنا حبيب رضي الله عنه وسيدنا حرام رضي الله عنه وسيدنا قريش رضي الله
الله عنه وسيدنا حسين رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنه وسيدنا خالد رضي الله عنه وسيدنا خالد رضي الله عنه وسيدنا خالد رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خبيب رضي الله عنه وسيدنا خداش رضي الله عنه وسيدنا خراش رضي الله عنه وسيدنا خريب رضي الله عنه وسيدنا خلاد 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 رضي الله عنه وسيدنا خليل رضي الله عنه وسيدنا خليفة رضي الله عنه وسيدنا خنيس رضي الله عنه وسيدنا خباط رضي الله عنه وسيدنا خولي رضي الله عنه وسيدنا ذكوان رضي الله عنه وسيدنا ذي الشمالين رضي الله عنه وسيدنا راشد رضي الله عنه وسيدنا رافع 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 رضي الله عنه وسيدنا ربيع رضي الله عنه وسيدنا ربيع رضي الله عنه وسيدنا ربيع رضي الله عنه وسيدنا رخيلة رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زيد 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 رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا صائب رضي الله عنه وسيدنا صبرة رضي الله عنه وسيدنا صراقة رضي الله عنه وسيدنا صراقة رضي الله عنه وسيدنا سعد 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 رضي الله عنه وسيدنا سعيد رضي الله عنه وسيدنا سفيان رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا صليق رضي الله عنه وسيدنا سليم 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 رضي الله عنه وسيدنا سماك رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سهل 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 رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سواد رضي الله عنه وسيدنا سواد رضي الله عنه وسيدنا سويبة رضي الله عنه وسيدنا شجاع رضي الله عنه وسيدنا شريك رضي الله عنه وسيدنا شماس رضي الله عنه وسيدنا صبيح رضي الله عنه وسيدنا صفوان رضي الله عنه وسيدنا صيفي رضي الله عنه وسيدنا صهيب رضي الله عنه وسيدنا ضحاك رضي الله عنه وسيدنا ضحاك رضي الله عنه وسيدنا ضمرة رضي الله عنه وسيدنا طفيل رضي
رضي الله عنه وسيدنا الطفيل رضي الله عنه وسيدنا الطفيل رضي الله عنه وسيدنا قليب رضي الله عنه وسيدنا ظهير بن رافع بن عدي رضي الله عنه وسيدنا عاصم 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 رضي الله عنه وسيدنا عاقب رضي الله عنه وسيدنا عامر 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 رضي الله عنه وسيدنا عباد رضي الله عنه وسيدنا عباد رضي الله عنه وسيدنا عبادة رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عبد الرحمن رضي الله عنه وسيدنا عبد ربه رضي الله عنه وسيدنا عبدة رضي الله عنه وسيدنا عبس رضي الله عنه وسيدنا عائد رضي الله عنه وسيدنا عبيد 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 رضي الله عنه وسيدنا عبيدة رضي الله عنه وسيدنا عتبان رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عثمان رضي الله عنه وسيدنا عجلان رضي الله عنه وسيدنا عدي رضي الله عنه وسيدنا عصمة رضي الله عنه وسيدنا عصيمة رضي الله عنه وسيدنا عتية رضي الله عنه وسيدنا عقبة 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 رضي الله عنه وسيدنا عقاشة رضي الله عنه وسيدنا عمار رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عمر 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 رضي الله عنه وسيدنا عمير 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 رضي الله عنه وسيدنا عوف رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عياض رضي الله عنه وسيدنا غنام رضي الله عنه وسيدنا فاكه رضي الله عنه وسيدنا فروة رضي الله عنه وسيدنا قتادة رضي الله عنه وسيدنا قدامة رضي الله عنه وسيدنا قطبة رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا لبدة رضي الله عنه وسيدنا مالك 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 رضي
எல்லாம் வேண்டுவோம், மசீதனா மாலிக்கின்றது எல்லாம் வேண்டுவோம், மசீதனா மாலிக்கின்றது எல்லாம் வேண்டுவோம், மசீதனா மாலிக்கின்றது எல்லாம் வேண்டுவோம், மசீதனா மாலிக்கின்றது எல்லாம் வேண்டுவோம், மசீதனா முபஷ்ஷிரின்றது எல்லாம் வேண்டுவோம், மசீதனா முஜத்தரின்றது எல்லாம் வேண்டுவோம், மசீதனா முஹர்ரர்ன்றது எல்லாம் வேண்டுவோம், மசீதனா முஹரிஜ்ன்றது எல்லாம் வேண்டுவோம், மசீதனா முஹம்மதுன்றது எல்லாம் வேண்டுவோம், மசீதனா மித்லாஜ் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா மர்சத் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா மிஸ்பஹ் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா மஸ்ஊத் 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 ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா முஸ்அப் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா முலஹின் இப்னு ராஃபி இப்னு அலி ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா முஆத் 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 ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா மஅபத் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா மஅபத் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா முஅத்திப் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா முஅத்திப் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா முஅத்திப் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா மஅபல் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா மஅமர் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா மஅமின் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா மஅமின் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா முஅக்கித் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா முஅக்கித் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா மிக்தாத் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா முலைன் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா முன்தீர் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா முன்தீர் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா முன்தீர் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா மிஹ்ஜஐன் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா நலூர் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா நுஃமான் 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 ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா நுஐமான் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா நௌஃபல் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா ஹானி ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா ஹுபை ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா ஹிலால் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா வாகித் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா வதகத் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா வதீஅத் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா வஹ்ப் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா வஹ்ப் ரதி அல்லாஹ் அன்ஹு, மசீதனா யஸீத் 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 ரதி அல்லாஹ் அன்ஹு, وسيدنا يزيد رضي الله عنه وسيدنا يزيد رضي الله عنه وسيدنا ابي ايوب رضي الله عنه وسيدنا ابي الاعبر رضي الله عنه وسيدنا ابي حبه رضي الله عنه وسيدنا ابي حنه رضي الله عنه وسيدنا ابي حبيب رضي الله عنه وسيدنا ابي حذيفه رضي الله عنه وسيدنا ابي حسن رضي الله عنه وسيدنا ابي خارجة رضي الله عنه وسيدنا ابي خلاد رضي الله عنه وسيدنا ابي خزيمة رضي الله عنه وسيدنا ابي داوود رضي الله عنه وسيدنا ابي دجانة رضي الله عنه وسيدنا ابي صبرة رضي الله عنه وسيدنا ابي سليم رضي الله عنه وسيدنا ابي سلمة رضي الله عنه وسيدنا ابي سنان رضي الله عنه وسيدنا ابي شيخ رضي الله عنه وسيدنا ابي سرمة رضي الله عنه وسيدنا ابي ضياح رضي الله عنه وسيدنا ابي طلحة رضي الله عنه وسيدنا ابي عقيل رضي الله عنه وسيدنا ابي قتادة رضي الله عنه وسيدنا ابي قيس رضي الله عنه وسيدنا ابي كبشة رضي الله عنه وسيدنا ابي لبانة رضي الله عنه وسيدنا ابي مخشي رضي الله عنه وسيدنا ابي مرصد رضي الله عنه وسيدنا ابي مسعود رضي الله عنه وسيدنا ابي مليل رضي الله عنه وسيدنا ابي الحيثم رضي الله عنه وسيدنا ابي اليسر رضي الله عنه
رضوان الله تعالى عن كلهم أجمعين. أن تغفر ذنوبنا أن تغفر ذنوبنا أن تغفر ذنوبنا وذنوب من لهم حق علينا وتشفي أمراضنا وأمراضهم الظاهرة والباطنة والحسية والمعنوية وتعافينا وإياهم عافية دائمة وأن تطول حياتنا وحياتهم في طاعتك ورضاك ومحبتك وخدمة دين الإسلام وخدمة العلم النافع وتوفقنا معهم لصالح الأعمال والأخلاق وأن تجعلنا وإياهم من أهل ولايتك وتذيقنا وإياهم حلاوة معرفتك يا أرحم الراحمين. الله الكريم والله الكريم نسأل التوفيق والإنابة والإعانة والهداية والصيانة والجمع بيننا وبين أحباءنا في دار كرامته وسائر وجوه المسرات وحسبي الله ونعم الوكيل. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم ولا حول ولا قوة إلا بالله العزيز الحكيم. ما شاء الله ولا حول ولا قوة إلا بالله توكلت على الله واعتصمت بالله واستعنت بالله وحولت أمرنا إلى الله واستودعت الله ديننا وأنفسنا ووالدينا وإخواننا وأحبائنا وسائر من أحسن إلينا وجميع المسلمين وجميع ما أنعم به علينا وعليهم من أمور الآخرة والدنيا فإنه سبحانه إذا استودع شيئا حفظه ونعم الحفيظ إذا استودع شيئا حفظه ونعم الحفيظ. اللهم اغفر لأمة محمد صلى الله عليه وسلم اللهم أكرم أمة محمد صلى الله عليه وسلم اللهم انصر لأمة محمد صلى الله عليه وسلم اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا أرحم الراحمين. اللهم يا واسع الفضل اغفر لنا اللهم يا واسع الفضل اغفر لنا اللهم يا واسع الفضل اغفر لنا وإن لم تغفر لنا فمن يغفرنا يا أرحم الغافرين. اللهم اغفر لنا وأنت خير الغافرين وإن لم تغفر لنا فمن يغفرنا يا خير الغافرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا الله ربي رحماني ولبني كربيالني إركا مريبني منيبوني بادغاقوني. யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் எங்கள் பெற்றோர்கள் உற்றார்கள் உறவினர்கள் சொந்த பந்தத்தினர்கள் ஆசிரியர்கள் உஸ்தாதுமார்கள் அண்டை வீட்டுக்காரர்கள் குறிப்பாக இந்த மொஹல்லா ஜமாத்தார்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. உலகில் முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. அல்லாஹ் எங்கள் பெற்றோர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் பரிபூர்ணமாக மன்னித்தருள்வாயாக. அவர்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி வைப்பாயாக. அவர்களுடைய வியாபாரங்களில் பரக்கத்தை தந்தருள்வாயாக. அவர்களுடைய மனதில் நிம்மதியை தந்தருள்வாயாக. அவர்களுடைய உடலில் நல்ல ஆரோக்கியத்தை ஆஃபியத்தை நிரந்தரமாக தந்தருள்வாயாக.
அவர்களுக்கு நீடித்த ஆயுளை தந்தருள்வாயாக, அவர்களுக்கு சதுரன் ஜமீலை தந்தருள் புரிவாயாக. அல்லாஹ், எங்களின் பெற்றோர்கள் மரணித்தவர்களாக இருந்தால் அவர்களுடைய மன்னரையை விசாலமாக்கி வைப்பாயாக, அவர்களை மஃபிரத் செய்து அருள்வாயாக, அவர்களுடைய மன்னரையை சுவன பூங்காவாக ஆக்கி வைப்பாயாக, அவர் பெற்றோர்களின் மன்னரையில் அல்லாஹ் சொர்க்கத்தினுடைய காற்றை வீச செய்வாயாக, அவர்களுக்கும் எங்களுக்கும் உயர்ந்தது சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்கி தந்தருள் புரிவாயாக. அல்லாஹ் கருணையாளனே அல்லாஹ், புனிதமிக்க இந்த பத்ரு சஹாபாக்களுக்காக பெருமானார் துஆ செய்த புனிதமான இரவிலே அல்லாஹ், அந்த பத்ரீயன்களுடைய பெயரை கூறி உன்னை நாங்கள் அழைக்கிறோம் ரப்பே. எங்களுடைய முகத்திற்காக இல்லாவிட்டாலும் ரப்பே, நீ தேர்ந்தெடுத்த அந்த பத்ரு சஹாபாக்களின் பெயர்களுக்காக அல்லாஹ், அந்த நபர்களின் பெயரை கொண்டு அல்லாஹ், எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீ நிறைவேற்றி தந்தருள் புரிவாயாக. அல்லாஹ், எங்களின் ஹலாலான அனைத்து ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தந்தருள் புரிவாயாக. எங்களின் எல்லா விதமான நோக்கங்களையும் யா அல்லாஹ், அந்த புனிதர்களின் பொருட்டாக நிறைவேற்றி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கேட்பதற்கு கோடி கோடியான தேவைகளோடு உன்னிடத்திலே நாங்கள் கையேந்தி இருக்கிறோம் ரப்பே. எந்த தேவையை முற்படுத்தி கேட்பதென்று தெரியாமல் நாங்கள் உன்னிடத்திலே கையேந்துகிறோம் ரப்பே. யா அல்லாஹ், எங்களின் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தந்தருள் நோயாளிகளாக இருக்கிறோமோ, உள்ளத்துடைய நோயாக இருந்தாலும் உடலினுடைய நோயாக இருந்தாலும் யா அல்லாஹ், அந்த பத்ரு சஹாபாக்களின் பொருட்டால் எங்களுடைய உள்ளத்தின் நோயையும் உடலின் நோயிலும் யா அல்லாஹ் பரிபூரண ஷிஃபாவை தந்தருள்வாயாக, பரிபூரணமான ஆஃபியத்தை தந்தருள் புரிவாயாக, நிலையான ஆஃபியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களில் யார் யாரெல்லாம் கடன் தொல்லையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறோமோ யா அல்லாஹ், அந்த பத்ரு சஹாபாக்களின் பொருட்டினால் எங்களுடைய கடனை யா அல்லாஹ் மிக விரைவாக நிறைவேற்றக்கூடிய நல்ல தௌஃபீக்கினும் நசீபை நல்குவாயாக. யா அல்லாஹ், எங்களில் யார் யாரெல்லாம் எந்தெந்த தேவைகள் வியாபாரத்தினுடைய பறக்கத்திற்காக நாங்கள் கையேந்து இருக்கிறோமோ யா அல்லாஹ், அந்த பத்ரு சஹாபாக்களின் பொருட்டால் யா அல்லாஹ், எங்களுடைய வியாபாரங்களில் பறக்கத்தை தந்தருள்வாயாக, எங்களுடைய வருமானங்களில் பறக்கத்தை தந்தருள்வாயாக, எங்களுடைய வருமானங்களில் செல்வ செழிப்பை தந்தருள் புரிவாயாக, அதனை முழுக்க முழுக்க பரிபூரணமாக ஹலாலானதையே யா அல்லாஹ் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக, எங்களுடைய வருமானங்களில் ஹராம் கலந்து விடுவதை விட்டு யா அல்லாஹ், எங்களுடைய வியாபாரங்களை, எங்களுடைய வருமானங்களை, எங்களுடைய சம்பாத்தியத்தை, எங்களை நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் உண்ணும் உணவு முழுமையும் யா அல்லாஹ் பரிபூர்ணமாக ஹலாலானதாக ஆக்கி வைப்பாயாக. சந்தேகத்திற்கிடமானது ஹராமானதையும் யா அல்லாஹ் நாங்கள் உண்ணுவதை விட்டு யா அல்லாஹ், எங்களுடைய நாவையும் எங்களுடைய வயிறையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அந்த பத்ரு சஹாபாக்கள் எப்படி தக்குவாவோடு இருந்தார்களோ அப்படிப்பட்ட உயர்தரமான தக்குவாவை யா அல்லாஹ், அந்த பத்ரீயன்களின் பொருட்டால் எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தினர்களுக்கும் குழந்தைகளுக்கும் யா அல்லாஹ், தக்குவாவை நீ தந்தருள் புரிவாயாக. வாழும் காலமெல்லாம் உன்னை அஞ்சி வாழக்கூடிய முத்தகீன்களாக எங்களுடையும் எங்களுடைய குழந்தைகளையும் ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அந்த பத்ரு சஹாபாக்களின் பொருட்டால் எங்களுடைய குழந்தைகளுக்கு யா அல்லாஹ், தீனுடைய கல்வியையும் மார்க்கத்தினுடைய கல்வியையும் நிறைவாக தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், குர்ஆனுடைய கல்வியை தந்தருள்வாயாக, ஹதீசுடைய கல்வியை தந்தருள்வாயாக, மார்க்கத்தினுடைய மேதைகளாக ஆக்கி வைப்பாயாக, இந்த சமூகத்தின் சேவையாளர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், உலக கல்வியிலும் அவர்கள் மேலோங்கி வரக்கூடிய நல்ல தௌஃபீக் எனும் நசீமை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அதிகார பொறுப்பில், அதிகார வர்க்கத்தில் நல்ல ஒரு பொறுப்பில் அமர்ந்து இந்த சமூகத்திற்கு சேவையாற்றக்கூடிய சேவையாளர்களாக எங்களுடைய குழந்தைகளை தேர்ந்தெடுத்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ், அரசாங்க வேலையில் யா அல்லாஹ், முழு சமுதாயத்திற்கும் சேவை செய்யக்கூடிய சேவையாளர்களாக இந்த எங்களின் குழந்தைகளை தேர்ந்தெடுத்துக் கொள்வாயாக. யார் யாரெல்லாம் அதற்காக வேண்டியே முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ யா அல்லாஹ், அந்த குழந்தைகளுடைய முயற்சியில் யா அல்லாஹ், பரிபூரண வெற்றி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களின் குழந்தைகள் யார் யாரெல்லாம் டாக்டருக்காக படிக்கிறார் அவர்களுக்கு பரிபூர்ணமான வெற்றி தந்தருள்வாயாக. நீட்டிலே இலகுவான தேர்விலே அவர்கள் பாஸ் ஆகி அவர்கள் மிக சிறப்பான முறையில் படித்து முடிக்க தௌஃபீக் செய்வாயாக. யார் யாரெல்லாம் ஐஏஎஸ்க்காக வேண்டி எழுதி கொண்டு காத்திருக்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்கள் அனைவருக்கும் அந்த ஐஏஎஸ் உடைய தேர்விலே இந்த பத்ரு சஹாபாக்களின் பொருட்டினால் யா அல்லாஹ், வெற்றியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்கள் எதிர்பார்த்தபடி அந்த ஐஏஎஸ் தேர்விலே அந்த பணியிலே அமரக்கூடிய நல்ல வாய்ப்பை தௌஃபீக்கை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இஸ்லாமியர்கள் அந்த பணியிலே அதிகம் அமர்வதற்கான நல்ல தௌஃபீக் என்னும் நசீபை யா அல்லாஹ், முயற்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமிய செல்வங்களுக்கும் நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ்,
இன்னும் எங்களுடைய குழந்தைகளுக்கு அல்லா ஹாஃபிதுகளாக ஆலிம்களாக அவர்களை நீ ஆக்கி வைப்பாயாக, முஃப்திகளாக இந்த மார்க்கத்திற்கு சட்டம் வகுத்து தரும் மேதைகளாக அல்லா அவர்களை ஆக்கி வைப்பாயாக. குழப்பமான காலத்தில் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்கிற நேரான பாதையில் நடக்கக்கூடிய நேர்மையானவர்களாக நேர்வழியை பின்பற்றியவர்களாக எங்களுடைய குழந்தைகளை ஆக்கி வைப்பாயாக. அல்லா எங்களுடைய எல்லா விதமான தேவைகளையும் தெரிந்தவனே ரப்பே, எங்களின் தேவைகளை நிறைவேற்றி தந்த புனிதமிக்க ரமதானுடைய மாதத்திலே அல்லா பாவ மன்னிப்பை பெற்றவர்களுடைய பட்டியலில் எங்கள் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவாயாக. இந்த ரமதானுடைய கடைசி 10 நாட்களில் யாழ்லா இத்துஃபும் மினன்னார், நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்டவர்களுடைய பட்டியலில் யாழ்லா பதில் சகாபாக்களின் பொருட்டால் எங்களையும் நீ சேர்த்து அருள் புரிவாயாக. யாழ்லா இந்த ரமதானை பரிபூர்ணமாக அடைந்து கொண்டவர்களில் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தினர்களையும் குழந்தைகளையும் சேர்த்து அருள் புரிவாயாக. யாழ்லா இந்த ரமதானுடைய மாதத்தில் யாழ்லா நாங்கள் செய்த கவனக்குறைவான கண்ணிய குறைவான பாவமான சிறிய எல்லா விதமான தவறுகளையும் பாவங்களையும் யாழ்லா நீ மன்னித்து அருள் புரிவாயாக. அந்த பத்ர சகாபாக்களின் பொருட்டால் நீ அல்லா பரிபூர்ணமாக மன்னித்து அருள் புரிவாயாக. யாழ்லா ரமதானுக்கு பிறகு வரக்கூடிய யாழ்லா தேர்தலிலே இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தந்தருள் புரிவாயாக. இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்தருள் புரிவாயாக. இஸ்லாத்திற்கு எதிராக வேலை செய்யக்கூடிய துரோகிகளுக்கும் விரோதிகளுக்கும் யாழ்லா நீ மிகச்சரியான பாடத்தை புகட்டுவாயாக. யாழ்லா அவர்களை நீ மண்ணை கவ செய்து விடுவாயாக. அவர்கள் இருக்கும் தெரியாமல் அவர்களை ஒழித்து விடுவாயாக. யாழ்லா குறைவான நபர்களை கொண்டு மிகப்பெரிய நபர்களை யாழ்லா தோல்வியடைய செய்த ரப்பே, பத்ர சஹாபாக்களுக்கு உதவி செய்த ரப்பே, அன்றிருந்த அதே ஆற்றல் என்றும் உனக்கு இருக்கிறது அல்லா. உன்னிடத்திலே நாங்கள் அந்த உதவியை இப்பொழுதும் தேடுகிறோம் அல்லா. யா ஹய்யும் யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ். பெருமானார் கேட்டார் இல்லையா அல்லா, அதே வாசகத்தை கொண்டு உன்னிடத்திலே அல்லா இந்த புனிதமான இரவிலே கேட்கிறோம் அல்லா. இந்தியாவிலேயா அல்லா மிகச்சிறப்பான ஆட்சியை நல்க செய்வாயாக. யா அல்லா இஸ்லாத்திற்கு சாதகமான ஆட்சியை நல்க செய்வாயாக. இஸ்லாத்திற்கு மாற்றமான, இஸ்லாத்திற்கு துரோகம் விளைவிக்கக்கூடிய, மார்க்கத்திற்கு முரணான ஆட்சியாளர்களையா அல்லா அப்புறப்படுத்தி விடுவாயாக. அவர்களை மண்ணை கவை செய்து விடுவாயாக. அவர்களுடைய திட்டங்களை தவிடுபடியாக்கி விடுவாயாக. எதிர்பார்த்த எதுவும் அவர்களுக்கு நடக்காமல் ஆக்க செய்து விடுவாயாக. எல்லாவற்றின் மீதும் ஆற்றலுடையவனே, எல்லாவற்றின் மீதும் குதிரத்துடைய ரப்பே, யா அல்லா இந்த விஷயத்தில் இஸ்லாத்திற்கு யா அல்லா நீ உதவி செய்து அருள் புரிவாயாக. இஸ்லாமியர்களுக்கு உதவி செய்து அருள் புரிவாயாக. யா அல்லா இஸ்லாம் மீண்டும் யாழ்லா மிகச்சிறப்பான முறையில் இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய அமல்களை நல்ல முறையிலே செய்வதற்குண்டான நல்ல தௌஃபீக்கினும் நசீபை நல்குவாயாக. இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே யாழ்லா ஒற்றுமையை தந்தருள்வாயாக. அந்த பத்ர சஹாபாக்களுக்கு மத்தியில் எப்படி ஒரு மார்க்க விஷயத்தில் ஒற்றுமை இருந்ததோ அதுபோன்று இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் யாழ்லா ஒற்றுமையை ஏற்படுத்தி தந்தருள் புரிவாயாக. ஒற்றுமை எனும் கயிற்றை பற்றி பிடித்தவர்களாக இந்த சமூகத்தை ஆக்கி அருள் புரிவாயாக. யாழ்லா உலகை ஆழத்தை சங்கீனத்தை அமைதியானதாக ஆக்கி வைப்பாயாக. யாழ்லா உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் நிம்மதியையும் அமைதியையும் தந்தருள்வாயாக. யாழ்லா குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்கு உலகில் உதவி செய்து அருள் புரிவாயாக. யாழ்லா பாலஸ்தீன மக்களுக்கு நீ உதவி செய்து அருள் புரிவாயாக. யாழ்லா அவர்களின் மீது இரக்கம் காட்டுவாயாக. யாழ்லா அவர்களுக்கு நீ இரக்கம் காட்டுவாயாக. யாழ்லா அவர்களின் குழந்தைகள், பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள் என பாரபட்சமே இல்லாமல் குருதியை யாழ்லா ஆறாக ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் அல்லா. உன்னுடைய மார்க்கத்திற்காக யாழ்லா அவர்கள் ரத்தத்தை சிந்திக் கொண்டிருக்கிறார்கள் யாழ்லா. அவர்களுக்கு நீ உதவி செய்து அருள் புரிவாயாக. அவர்களின் குடும்பங்களுக்கு யாழ்லா உதவி செய்து சப்ரன் ஜமீலை தந்தருள்வாயாக. அந்த சுகதாக்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. யாழ்லா பதில் சஹாபாக்களுக்கு நீ உதவி செய்து அந்த சஹாபாக்களை காத்தது போல் யாழ்லா பாலஸ்தீன மக்களுக்கு உதவி செய்து யாழ்லா அந்த மக்களை காத்து அருள் புரிவாயாக. அந்த பைத்துல் முகத்தசை இந்தி இஸ்லாமியர்களுக்கு நீ கிடைக்க செய்வாயாக. பைத்துல் முகத்தசை இஸ்லாமியர்களுக்கு கிடைக்க செய்வாயாக. நிம்மதியாக அச்சமற்ற நிலையில் நாங்கள் எல்லாம் அந்த பைத்துல் முகத்தசிலே சென்று தொழுது வரக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. அந்த பைத்துல் முகத்தசிலே நின்று துஆ செய்யக்கூடிய நல்ல தௌஃபீக்கினும் பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லா எங்களுக்கு எல்லா விதமான தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய ரப்பே, நாங்கள் வாழும் காலத்திலேயே கடன் இல்லாமல் குடும்பத்துடன் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. எங்களது உயிரினும் மேலான உத்தம திருநபி முஹம்மது ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு ரௌதாவிலேயா அல்லா சலாம் சொல்லுவதற்குண்டான பாக்கியத்தை தந்தருள்வாயாக. நாங்கள் சொல்லக்கூடிய சலாமை கேட்டு பெருமானார் சொல்லுகின்ற பதில் சலாமை கேட்கக்கூடிய
காதுகளை உணர்வுகளை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. பெருமானாருடைய பதில் சலாமை கேட்கக்கூடிய பாக்கியத்தை யாரெல்லாம் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. யாரெல்லாம் வாழும் காலம் எல்லாம் லாயிலாக இருந்தல்லா முகமது ரசூல்லா என்கிற திருக்கலிமாவின்படி வாழக்கூடிய வாக்கியத்தை தந்தருவாயாக. யாரெல்லாம் மரணித்த பிறகும் யாரெல்லாம் லாயிலாக இல்லந்தா முகமது ரசூலுல்லா என்கிற வார்த்தையை கொண்டு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. மரணித்த பிறகும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய லிவாவுல் ஹம்து குடியின் கீழ் சேரக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யாரெல்லாம் மறுமையிலே சொர்க்கத்திலும் லாயில் பெருமானாருடைய சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் அந்த பதில் சஹாபாக்களின் பொருட்டால் உன்னுடைய லிஹா எனும் தரிசனத்தை எங்களுக்கு நீ நசீபாக்கி தந்தருள்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா துஆனா ஹதா பி வசீலத்தின் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் وعلى آله وأصحابه وأزواجه وأتباعه وذرياته وأهل بيته أجمعين وبحرمة خاصة أصحاب البدريين يا أرحم الراحمين وبحرمة خاصة قرآنك الكريم يا أرحم الراحمين وبحرمة خاصة هؤلاء الشرفاء المذكورين البدريين يا أرحم الراحمين وبحرمة خاصة هذا الشهر العظيم شهر رمضان المكرم يا رب العالمين وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى اله واصحابه وازواجه واتباعه وذرياته واهل بيته اجمعين امين برحمتك يا ارحم الراحمين والحمد لله رب العالمين صلى الله சொல்லி